வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டின்னு கேட்டிங்கன்னா சாமி 503 டிராக்டர் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ், ட்ரெய்லர், ரொட்டவேட்ரு, கலப்பை ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணிடலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. வண்டி வந்து சாமி வண்டிங்க, சாமி டியூட்ஸ் பேர் 503ங்க. இந்த வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி கேட்டகரியில் வருங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் டயர் வந்து ஒரு 40% இருக்குங்க, 30 to 40% இருக்குங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஊக்கு பெட்டு எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்கில் இருக்குங்க. டாப்பு, பம்பர் எல்லாமே ஹெவியாக போட்டிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் ஸ்டேரிங் தாங்க. ஆயில் பிரேக்கு, டபுள் கிளச்சிங்க, பேலரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரொம்ப டீசல் சிக்கனை கொடுக்குற வண்டிங்க. டீசல் மைலேஜ் நல்லா கொடுக்குங்க இந்த வண்டி. தேவையுள்ளவங்க வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துங்க. இந்த வண்டியோட ஓனர்னு பார்த்திங்கன்னா செகண்ட் ஓனரில் இருக்குதுங்க. வண்டி வந்து ரொம்ப தெளிவான வண்டிங்க. இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்குது. வண்டி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினல் பெயிண்ட்டு தான். பெயிண்ட் டச்சப் எங்கேயும் எதுவும் பண்ணலைங்க. வண்டி மட்டும்தாங்க சேல்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. இந்த வண்டி இருக்கிற லொக்கேஷன் பார்த்திங்கன்னா பவானியில் தாங்க வண்டி இருக்குது. தேவையுள்ளவங்க நேரில் போய்ட்டு வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்குங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ட்ரெய்லர், ரொட்டவேட்ரு, ட்ராலி எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. பேலர் எல்லாமே போட்டுக்கலாங்க. ரொட்டவேட்ரு, பேலருக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டீசல் மைலேஜ் நல்லா கொடுக்குங்க பேலர், ரொட்டவேட்ருக்கு எல்லாத்துக்குமே. தேவையுள்ளவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இந்த வண்டியோட விலைன்னு பார்த்திங்கன்னா 2,50,000 சொல்கிறாருங்க வண்டி ஓனரு. நேரில் போய் பேசும்போது விலை கொஞ்சம் அனுசரித்து கம்மி பண்ணி கொடுக்குறதா சொல்கிறாரு. ஒரு ஃபைனல் ரேட்டாக ஒரு 2,35 அந்த ரேஞ்சில் கொடுத்துருவாரு. தேவையுள்ளவங்க மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். ரேட்டு எல்லாமே வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கங்க. வண்டி பார்த்திங்கன்னா டபுள் கிளச்சு, மெக்கானிக்கல் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் வண்டி தாங்க. ரொம்ப தெளிவான வண்டிங்க. தேவையுள்ளவங்க வாங்கி பயன்படுத்திக்கங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் உங்களுக்கு இந்த ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணலாம் நண்பர்களே. வண்டி வந்து ரொம்ப தெளிவான வண்டிங்க, சேர் ஓடாத வண்டி. தேவையுள்ளவங்க வாங்கி பயன்படுத்திக்கிறீங்க. நன்றி நண்பர்களே. மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.